वेलकम टू एसजे बायोलॉजी नाम एपी पीजीटीआरबी जुआलजी शॉर्ट टाइम नम्म एपी क्विक रिविजन पड़े अब सोल्लेंो इन टॉपिक वो सर्कुलेशन ए टू जेड नम्म एपी ऑलरेडी रीड आउट पड़ा क्विक रिविजन एपी नम्म पड़ो अब पाकल अदा इत वीडियो नम्बर पाकपो क्विक रिविजन वेरी वेरी इंपार्टेंट ओके अंतमारी क्विक रिविजन पड़म नम्बर आगे अब मेमरेज पाक रोम स्पीडअप पड़े मारे फर्स्ट पड़ी और टापिक टू हवर्स एको तपे कफ्टर दट रिवेज पड़ पड़ मैक्सिमम अब टू हवर्स एपी कुटे वरण अब और 20 मिनट्स कुछ ओके सर्कुलेशन ए टू जेड एल रिवेज पड़नों सो एपी रिवेज पड़े क्विक रिविजन एपी पाक अब पांग वीडियो को फर्स्ट सर्कुलेशन वी नो दट मूवमेंट ऑफ बॉडी फ्लूइड्स अम्बा बॉडी फ्लूइड्स ब्लड अंड लिंप रेडमदा सो इत वो पार्टल इन पार्ट के पड़ता नम्बर सर्कुलेशन फर्स्ट डिस्कवर पड़ा यार विलियम हार्वे अब डिस्कवर पड़ीपार इन इयर आफ 1628 इतना बेसिक कामन इत वा टेन पड़चिटोम सो मेन फंक्शन आफ सर्कुलेटरी सिस्टमना नम्बर फंक्शन आक्सीजन कंपा ट्रांसपोर्ट पड़े न्यूट्रिशन ट्रांसपोर्ट पड़ो कार्बन डे आक्साइड एलिमिनेट पड़ोमारी नाइट्रोजन वेस्ट ट्रांसपोर्ट पड़े आस्मो रेगुलेशन इन्वॉल्व आगे बॉडी टेम्परेचर रेगुलेट पड़ोना होमियोस्टेसिस नम्बर बॉडी अदमारी इन्फेक्शन प्रिवेंट पड़ोम सर्कुलेटरी सिस्टम बेसिक फंक्शन इत नमुकेजद नेक्स्ट इत सर्कुलेटरी सिस्टम वो टाइप्स टू टाइप्स वो ओपन टाइप इन क्लोज टाइप नम्बर क्लोज टाइप नम्बर ना हायर एनिमल्स इलाया सो हायर ऑल वर्टिब्रेट्स एंड देन एनलिड्स क्लोज टाइप इदे ओपन टाइप एना आर्थ्रोपोड मोलस्कस नम्बर ओपन टाइप के एक्साम्पला सोल्ला ओके ओपन टाइप्स एंगे स्टार्टेड आगो मेन नम्बर तेरिंजिक्क वेंडियदु आर्टरीज ओपन इंटू लार्ज स्पेसस् कॉल्ड साइनसस् ओके स्टार्टेड आगुद नम्मलुक्कु वंदु एंगे स्टार्ट आगुम एवील दा स्टार्ट आगुम ऑल वर्टिब्रेस अप्पो ओपन टाइपुक्कुम क्लोज टाइपुक्कुम उल्ल डिफरेंसस् अदुदान புரியுதுங்களா பாருங்க சோ ब्लड சைனசஸ் ஓபன் டைப் அண்ட் தென் இங்க பாருங்க வெயின் வென்யூல் வெயின் வெயின்ல இருந்து வரக்கூடிய ஸ்மாலஸ்ட் இதுதான் ஆர்டரியில இருந்து கூட ஸ்மாலஸ்ட் கேபிலரி சோ க்ளோஸ்டு சிஸ்டம் இது வந்து ஓபன் சிஸ்டம் இருக்கும் ஓகேங்களா க்ளோஸ்டு சிஸ்டம்ல வந்து கேபிலரிஸ் வந்து மெயின் ரோல் ப்ளே பண்ணும் சோ இத பாத்துக்கணும் இதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அனலிட்ஸ்ல செஃபலோபோட்ஸ் சர்டைன் மொலஸ்கஸ் ஆலோதூரியன்ஸ் அண்ட் வர்டிப்ரேட்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம் मेन एक्सापल आल वर्टिप्रेस अनलिट्स मेन एक्सापि एंड देन सर्कुलेटरी ऑर्गन्स अब पाको हार्ट ब्लड वेसल्स हार्ट इज अ पंपिंग मस्कुलर ऑर्गन्स अब नम्बर सिक्स टाइप्स ऑफ हार्ट इत पाको इत मेन इंपॉर्टेंट सो सिक्स टाइप्स ऑफ हार्ट वो पल्सेटल हार्ट हार्टिया अब अब ब्लड वेसल्स वो एक्सिबिट आगे रिदमिक कॉन्ट्रैक्शन वो एक्सिबिट आगे इत मेन एक्सापल एम्फियोक्सिस अनलिट्स अंड ट्यूबुलर अब नम्बर आर्थ्रोपोड्स एंड देन बेलनोग्लासस एसिडियन ट्यूबुलर फॉर्म द ट्यूब्स अदा ट्यूबुलर अंड चैम्बर्ड हार्ट अब वर्टिब्रेट्स वंदा चैम्बर टू चैम्बर्स स्टार्ट आगे सो अदी थ्री चैम्बर्स फ्रॉग फिश नम्बर रेप्टाइल्स वो एक्सेप्ट क्रोकोडाइल तवर मतलब थ्री चैम्बर वो रेप्टाइल्स मट फोर चैम्बर्ड हार्ट वो अंड देन एक्सेसरी हार्ट्स बूस्टर पंप्स मेन फंक्शन पड़ो इन फिशस एम्फीबियंस रेप्टाइल्स सेफलोपोड्स एक्सेसरी हार्ट्स के एक्साम्पल सोल्लाम अंड देन मायोजेनिक हार्टिया नम्बर मेमल्स मायोजेनिक हार्ट फिशस एम्फीबियंस हार्टबीट इतना पारें ना सुनिया साइनस विनोसिस हार्टबीट स्टार्ट आगे साइनस विनोसिस बर्ड्स अंड मैमल्स वो हार्टबीट वो साइनस आरिकुलर नोड एसए नोडिया नम्बर वो एसए नोड सो नहीं पाको अदार मायोजेनिक हार्टबीट इनिबिट पड़े असिटिल कोलाइन इतर इंपार्टेंट वर्डा पाको इख्यमान इवलता फर्स्ट न्यूरोजेनिक पाक्रोम न्यूरोजेनिक पारेंगे असिटिल कोलाइन न्यूरोजेनिक हार्टबीट एंगे ओरिजिनेट आगुना गैंग्लियन सेल्स ओरिजिनेट आगुम नम्बर मायोजेनिक पाको असिटिल कोलाइन इनिबिट पण्णुम पातिरुप्पो आना इंगे असिलिरेट्स पण्णुम इंगे एदु इनिबिट पण्णुना एथर वंदु इनिबिट पण्णुम ओकेंगला इंगे वंदु एथर वंदु न्यूरोजेनिक हार्टबीट इनिबिट पण्णुम इंगे ओरिजिन आगुरदु गैंग्लियन सेल्स इत रोम मुख्यमान इप्ली पातुकोंगा क्रस्टेशियन इनसेक्ट्स मोस्टली न्यूरोजेनिक इनसेक्ट्स याचिको
ஸோ லிமுலஸ் அது வந்து கிரேட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் டைப்ஸ் ஆஃப் ஆர்பிட்ஸை நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன முக்கியமான கண்டென்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பிளட் வெசல்ஸில் வந்து ஆர்டரிஸ் வந்து எப்போயுமே திக் வால்டாக இருக்கும். இந்த ஆர்டரிஸ் வந்து த்ரீயாக டிவைட் பண்ணுவாங்க இல்லையா, டியூனிக்கா, இண்டிமா அண்ட் தென் மீடியா. இப்படி வரும், டியூனிக்கா இன்டிமா, டியூனிக்கா மீடியா, டியூனிக்கா அட்வென்ஷியா அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா. டியூனிக்கா இன்டிமா அண்ட் இது வந்து இன்னர், டியூனிக்கா மீடியான்றது மிடில், அட்வென்ஷியான்றது அவுட்டர். ஸோ இது இன்னர் மோஸ்ட் லேயர் வந்து டியூனிக்கா இன்டிமா வந்து எண்டோத்திலியல் செல்ஸ்னால மேடப் ஆயிருக்கும் அப்படின்றது இது வந்து ஸ்ட்ரக்சரை பார்த்துக்கோங்க. அண்ட் தென் கேபிலரிஸை வந்து இருக்கிறதுலையே ஸ்மாலஸ்ட் ஒன் அப்படின்னு எதுன்னு கேட்டோம்னா கேபிலரிஸ் தான். அப்போ இந்த கேபிலரிஸை வந்து டிஸ்கவர் பண்ணது யார் அப்படின்னா மால்ஃபிஜி இந்த 1661. ஸோ எண்டோத்திலியல் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். இதுதான் நம்ம கேபிலரிஸில் பார்க்கக்கூடியது. தென் ஆர்டரிஸில் பார்க்கும்போது ஆர்டரிஸில் பிளட்டை வந்து சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அது எது அப்படின்னா இந்த வாசோவரம். இது ஒரு இம்பார்ட்டன்ட், இதை நோட். நெக்ஸ்ட் வந்து பிளட்டோட டைப்ஸ் பார்க்கலாம். பிளட் வந்து பிளாஸ்மா ஃபார்ம்டு எலமெண்ட்ஸ், அதாவது கார்பசல்ஸ், பிளட் கார்பசல்ஸ் இல்லாத இதுதான் நம்ம பிளாஸ்மான்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஃபார்ம்டு எலமெண்ட்ஸ்னால் ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் இருக்கக்கூடியது தான். இதோட ரேஷியோ எப்படி இருக்கணும், 5 மில்லியன் மில்லிமீட்டர் க்யூபிக்கே இருக்கணும். இதில் வந்து 7000 மில்லிமீட்டர் க்யூபிக்காக இருக்கணும். இது எரித்ரோசைஸ் வந்து 120 டேஸ் லைஃப் ஸ்பானாக இருக்கும். இது வந்து 1 to 3 days மேக்ஸிமம், இது வந்து 1 to 7 days. ஓகேங்களா? ஸோ இதில் பிளாஸ்மா வந்து ஜீரம் கண்டெயின், இது வந்து ஜீரம் பியூராக என்ன கண்டெயின்ஸ் ஆகிருக்கும், வாட்டர், ப்ரோட்டீன்ஸ், குளுக்கோஸ், லிப்பிஸ், அமினோ ஆசிட், சால்ஸ், என்சைம், ஹார்மோன்ஸ், ஆன்டிஜென்ஸ், யூரியா, இதெல்லாம் வந்து. ஸோ அண்ட் தென் ஃபைப்ரினோஜன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பிளாஸ்மாவில் இருக்கக்கூடிய கண்டென்ட். அண்ட் தென் ஆர்பிசியில் வந்து ஆர்பிசி வந்து ஃபார்ம்டு எலமெண்ட்ஸில் வருது. அகெயின் லியூக்கோசைட்ஸில் வரும்போது கிரானுலோசைட்ஸ், ஏ கிரானுலோசைட்ஸ். அப்போ ப்ரெசன்ஸ் ஆஃப் கிரானுவல்ஸ் வந்து கிரானுலோசைட்ஸ் ஃபர்தர் கேன் பி கேன்சிஃபைடு ஈசினோஃபில், நியூட்ரோஃபில், பேசோஃபில். இது ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. எப்படின்னா ஃபில் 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 வந்ததுன்னா அது கிரானுலோ, சைட் சைட்டு வந்ததுன்னா ஏ கிரானுலோ அப்படின்னா வச்சுக்கிங்களா, லிம்போசைட், மோனோசைட். ஓகேங்களா? லிம்போசைட்ஸ் வி நோ தட் பி செல்ஸ், டி செல்ஸ் ஃபார்ம் பண்ணோம். அண்ட் மோனோசைட்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா மேக்ரோபேஜஸாக மாறும், எங்கல்ஃப் பண்ணுறது தான் அதோட மெயின் வேலையே. அண்ட் ஈசினோஃபில் வந்து வெரி லிட்டில் மச் தான் செக்ரீட்டட் ஆகும், இதுவும் எங்கல்ஃப் பண்ணக்கூடியது தான். ஆன்டிஜன் ஆன்டிபாடி ரியாக்ஷன்ஸ்க்கு அப்போ ப்ரொடக்ஷன் ஆகும். அண்ட் தென் நியூட்ரோஃபில்ஸ், நியூட்ரோஃபில்ஸும் மெயின் டபிள்யூபிசினாலே எங்கல்ஃப் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஓகேங்களா? அண்ட் தென் பேசோஃபில்ஸ், பேசோஃபில்ஸும் பாகோசைட்டோசிஸாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இதில் பாருங்கள், ஆர்பிசி நான் நியூக்ளியேட்டடாக இருக்கும் செல்லு, பைகான்கேவ் டிஸ்க்கு. இந்த பைகான்கேவ் டிஸ்க்கு ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பைகான்கேவ் டிஸ்க் இருக்கிறதுனால நியூக்ளியஸ் ஆப்சன்ஸாக இருக்கிறதுனால ஆக்சிஜன் அதிக அளவு எடுக்கிறதுக்கு சர்ஃபேஸ் ஆஃப் ஏரியா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி. அண்ட் தென் ஹீமோக்ளோபின் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, குளோபுலின்ஸ் ப்ரோட்டீன் பார்ட், அண்ட் தென் ஹீம் வந்து 4 பார்ட்டாக இது பண்ணியிருக்கு. ஹீம்ன்றது ப்ராஸ்தெட்டிக் குரூப், அதாவது நான் ப்ரோட்டீனை வந்து ப்ராஸ்தெட்டிக் குரூப்னு சொல்லுவோம், இது வந்து ப்ரோட்டீன் பார்ட்டு. அண்ட் தென் இது வந்து ஆக்சிஜன் செய்கிறதுனால ஆக்சி ஹீமோக்ளோபின் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ப்ரொப்பரைன் ஹயான் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொப்பரைன் தான் ஹீமில் இருக்க ரெட் கலர் கொடுக்கக்கூடிய கண்டென்ட். ஓகேங்களா? இது வந்து அசிட்டிக் ஆசிடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் நான் என்னென்ன நோட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே எழுதி வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி படிக்கும் போது அப்படி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அசிட்டிக் ஆசிட், ஹீம் வந்து அதாவது இந்த ஹீமோக்ளோபின் வந்து, இதில் முக்கியமாக நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஹீமோக்ளோபின் வந்து ஹெச்சிசிஎல்லோட ட்ரீட் பண்ணும் போது அது ரெடியூ, அதோட ஃபங்க்ஷன் வந்து மாறும். அதே மாதிரி அசிட்டிக் ஆசிடோட ட்ரீட் பண்ணும் போது ஹீம் கிறிஸ்டல்ஸாக மாறும். ஸோ அது மாதிரி பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும் இதில். ஓகேங்களா? ஸோ இது எங்கே ஃபார்ம் ஆகுது இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, எங்கே டிஸ்கிரேட் ஆகுது, லிவரில் போயிட்டு அண்ட் தென் ஸ்பிளீனில் கிரேவ் ஆடுன்னு சொல்லுவோம் ஸ்பிளீனை, அதனால் ஓகே அதெல்லாம் தெரியும். அதனால தான் அந்த பைல் பிளிக்மெண்ட் வந்து பிலிருபின் வந்து எஸ் எல்லோ கலராக இருக்கும் இல்லையா, அந்த ஸோ குளோபின் பார்ட்டு பிலிருபின்றது எல்லோ பிக்மெண்ட், அது வந்து எது டிஹார்டேஷன் ஆஃப் ஆர்பிசியோடது தான். ஓகேங்களா? ஸோ அந்த பிக்மெண்ட் அது பார்த்துக்கோங்க. டபிள்யூபிசி வந்து பிக்கர் சைஸ் இருக்கும், இங்கே நியூமோக்ளோபின் இருக்காது.
அண்ட் தென் இப்போ நம்ம அதோட இதெல்லாம் பார்த்தோம். நியூட்ரோஃபில் வந்து ஸ்கேவேஞ்சர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இதில் வந்து கிரானுலோசைட்ஸ், ஏ கிரானுலோசைட்ஸ்லன்னு நம்ம பார்க்கும்போது கிரானுலோசைட்ஸ் வந்து எப்படின்னா நோ லோபின் இருக்கும், சாரி இது வந்து நோ லோபின் இருக்கும், இது வந்து லோப்டாக இருக்கும். அப்போ இதில் எவ்வளோ லோப்ஸ் இருக்குது? இதில் எஸ் ஷேப் நியூக்ளியஸ் லோபாக இருக்கும், இதில் பை லோபாக இருக்கும், இதில் மினி லோபாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க ஓகேங்களா. லிப்மோசைஸ் மோனோசைஸில் லார்ஜர் சைஸ் ஆஃப் நியூக்ளியஸ் வந்து இதில் ப்ரெசன்டாக இருக்கும் அப்படின்றது அது அந்த இது கண்டென்ட்டை பார்த்துக்கோங்க. அண்ட் தென் ஸோ இதை பாருங்கள், டயக்ராம் பார்த்தா தெரியும் மோனோசைட்ஸில் லார்ஜர் செல்ஸு, அண்ட் தென் ஈசினோஃபில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எஸ் ஷேப்பில் இருக்கிறது. ஸோ இதோட டயக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. டூ ஆர் த்ரீ லோப்ஸ் இருக்குது பாருங்கள் ஈசினோஃபில்ஸ், டூ லோப்ஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா. அமீபாய்டு மூமெண்ட்டு, பேஸோஃபில்ஸில் வந்து மெனி லோப்ஸ் இருக்கும், நியூக்ளியஸ் பேசிக் ஸ்டெயின்ஸாக இருக்கும். அண்ட் தென் இதில் வந்து வேறு என்ன நம்ம பார்க்குறது, மோனோசைட்ஸ் வந்து ஆர்ஷூ ஷேப்பு, நியூக்ளியஸ் இம்பார்ட்டன் இது ஓகேங்களா, ஆர்ஷூ ஷேப்பில் இருக்கும். அண்ட் தென் ஓகே ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளட் ஆல்ரெடி பார்த்தது தான். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு வந்து ஓகே இந்த மெட்டபாலிக் ப்ராசஸ்லலாம் வந்து இது வந்து இன்டர்லிங்க் ஆகும். இதில் எப்படின்னா கிளைக்கோ ஜெனிசிஸ் அப்படின்னா என்ன, ஜெனிசிஸ்னால் ஃபார்மேஷன், அப்போ பிளட் சுகர் லெவல் வந்து அதிகமாகும். புரியுதுங்களா? இதனால் கிளைக்கோஜன் வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது, அப்போது இது வந்து கிளைக்கோஜெனிசிஸ் குளுக்கோஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. லிப்போஜெனிசிஸ் லிப்பிட் வந்து ஃபார்மேஷன், ஜெனிசிஸ்னால் ஃபார்மேஷன். கிளைக்கோஜெனோலயோசிஸ் அப்படின்னாலும் குளுக்கோஸ் தான் ஃபார்ம் ஆகும், ஏன்னா கிளைக்கோஜன் லைசிஸ்னால் ஸ்ப்ளிட் ஆகுது. அப்போ கிளைக்கோஜன் என்னவா மாறுது, குளுக்கோஸாக மாறுது. இதுவும் பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் தான் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் குளுக்கோனியோஜெனிசிஸ், குளுக்கோனியோஜெனிசிஸ் இதில் என்ன வேர்டை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நியோ அப்படின்றது அப்பார்ட் ஃப்ரம் தட் இந்த குளுக்கோஸை தவிர, இந்த கார்போஹைட்ரேட்ஸை தவிர வேறு ஏதாவது பார்ட், அதாவது ஃபேட்டு லிப்பிட்ஸ் இதிலேருந்து குளுக்கோஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா அது குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. அண்ட் தென் கிளைக்காலைசிஸ் வந்து க்ரெப்ஸ் சைக்கிளில் இன்வால்வ் ஆகும், அது நம்ம பார்த்துருக்கிறது தான். அண்ட் தென் இப்போ நம்ம இதில் பார்க்குறோம் இல்லையா, ஹைப்பர் கிளைசீமியா ஹைப்போகிளைசீமியா. ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் பிளட்டில் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, இது வந்து பிளட்டில் சுகர் லெவல் கம்மியாகும். அப்போது ஹைப்பர் கிளைசீமியாவுக்கு ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னா குளுக்கோகான் அவோட இது கம்மியாக இருக்கிறதுனால. அதே மாதிரி ஹைப்போகிளைசீமியா அப்படின்னா இன்சுலின் ஓகேங்களா, ஸோ இது கம்மியாக இருக்கிறதுனால ஹைப்போகிளைசீமியா வரும். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த டேர்ம்ஸ் சொன்னேன். இப்போ இந்த டேர்ம்ஸ் சொல்லி இதை மேட்ச் பண்ணி கூட கேட்கலாம். ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. அண்ட் தென் ஸோ அதே மாதிரி இங்கேயும் அட்ரினலின் வந்து அட்ரினல் மெடுலாவில் பிளட்டோட சுகர், பிளட் சுகர் லெவல் எது இன்க்ரீஸ் பண்ணோம்னா அட்ரினலினும் இன்க்ரீஸ் பண்ணும் ஓகேங்களா. பிளட் சுகர் லெவலை அட்ரினலினும் இன்க்ரீஸ் பண்ணும். எதெல்லாம் பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு க்வெஸ்சன் வந்தால், குளுக்கோகான், அட்ரினலின், குளுக்கோகார்டிகாய்ட்ஸ் இதெல்லாம் வந்து பிளட்டோட சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இங்கே பாருங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஹைப்பர் கிளைசிமியா வந்து நம்ம டயாபிட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. பாருங்க க்ரோத் ஹார்மோனும் இன்க்ரீஸ் பண்ணும், அட்ரினல் கார்டிகோ தைராய்டு ஹார்மோனும் இன்க்ரீஸ் பண்ணும், தைராய்ட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் இன்க்ரீஸ் பண்ணும், தைராக்சினும் பிளட்டோட சுகர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணும் ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே இன்க்ரீஸ், தைராக்சின் இதெல்லாமே இன்க்ரீஸ் பண்ணும். குளுக்கோஸ் உரியா அப்படின்னா என்ன அப்படின்னா, சுகர் வந்து யூரின்ல இருந்தது அப்படின்னா அது குளுக்கோஸ் உரியா அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு ஓகேங்களா, அந்த டைப்பு. அதே மாதிரி ஹீமோபயோசிஸ், பயோசிஸ்னாலே ப்ரொடக்ஷன் ஃபார்மேஷன், ஹீமோ அப்போ இங்கே ரெட் பிளட் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது, எரித்ரோனா ரெட் பிளட் செல்ஸ் இல்லையா. ஸோ எரித்ரோசைஸ் எங்கே தான் இருக்கும், யோக் சாக்கு, ஸ்பிளீன், லிவர், லிம்ப் நோட்ஸ், போன் மேரோ இங்கெல்லாம் இருக்கும். ஸோ ஜெனிசிஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, டோட்டி பொட்டன்ட் செல்ஸ், ஸ்டெம் செல்ஸில் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்றதையும் பார்த்துக்கலாம், அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு வந்து பிளட் கொயாகுலேஷனுக்கு போயிடும். கொயாகுலேஷன் நத்திங் பிளட், லிக்விட் பிளட் வந்து செமிசாலிடாக மாற்றிச்சுன்னா அது கொயாகுலேஷன், அதுதான் கிளாட்னு சொல்லுவோம் ஓகேங்களா. அதுக்கு மெயின் பார்ட்டு ப்ரோட்டீன் பார்ட் என்னென்னா ஃபைப்ரின்,
வந்து அது மெயின் பார்ட்டாக இருக்கும். இந்த மெக்கானிசம்ஸ் ஆஃப் கிளாட்டிங்கை ஃபஸ்ட்டு ஸ்மாலாக சொன்னது வந்து மொராவிட்ஸ்ன்றவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து இதில் தியரிஸ் இருக்கு இல்லையா, பெஸ்ட் அண்ட் டெய்லர்ஸ் தியரி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பிளாஸ் இந்த பிளட் கிளாட் ஆகிறதுக்கு இந்த ஃபோர் ரீஜன் தான் இம்பார்ட்டன்ட், ப்ரோத்ராம்பின், த்ராம்பின், ஃபைப்ரினோஜின், ஃபைப்ரின், இது நாலும் தேவை அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து ஹாவெல்ஸ் தியரியில், ஹாவெல்ஸ் தியரியில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கால்சியம் வந்து மோர் ப்ரமோட் பண்ணும் அப்படின்னு ஹாவெல்ஸ் தியரியில் வரும். அண்ட் தென் ஃப்ளூயிட் அண்ட் ஸ்பைரோஸ் தியரிஸில் வந்து என்னென்னா, த்ராம்போகைனேஸ் வந்து இம்பார்ட்டன்ட், இங்கே எழுதியிருப்போம் பாருங்கள், என்சைம் த்ராம்போகைனேஸ் இம்பார்ட்டன் சொல்லியிருப்பாங்க. கேஸ்கேட் ஹைபோதீசிஸ் இது வந்து பிக்ஸ் அண்ட் மேக் ஃபேர்லின் அப்படின்றவர் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து 13 ஃபேக்டர்ஸ் வந்து பிளட் கிளாட்டிங்க்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி இந்த நாலு தியரிஸ்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கான்செப்ட் என்ன இதுதான், ஓகேங்களா. ஸோ அண்ட் தென் ஆன்டிகோயாகுலண்ட் ஆகிறதுக்கு நேச்சுரலாக நம்ம பாடியில் ஆன்டிகோயாகுலண்ட் இருக்கிறது வந்து ஹெப்பாரின், ஓகேங்களா, இது வந்து ஆன்டிகோயாகுலண்ட்டாக ஆகும். ஹிருடின் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, லீச்சோட சலைவரி கிளான்ஸில் இருக்க ஆன்டிகோயாகுலண்ட். அதே மாதிரி விட்டமின் கே வந்து பிளட் கிளாட்டிங்க்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா. ஸோ அப்போ அந்த ப்ரோத்ராம்பின் 7, 10 அண்ட் தென் 9 இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் ஆகுது. கால்சியம் ஆல்சோ நெசசரி ஃபார் எதுக்குன்னா கன்வர்ஷன், ப்ரோத்ராம்பின்லேருந்து த்ராம்பினாக கன்வர்ஷன் ஆகிறதுக்கு. ஸோ நம்ம இங்கே பார்த்துருப்போம் பாருங்கள், ப்ரோத்ராம்பின்லேருந்து த்ராம்பினாக கன்வர்ஷன் ஆகிறதுக்கு கால்சியம் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பார்த்துருப்போம். ஸோ இதுவும் ஆன்டி இதுக்கு முக்கியம். அப்புறம் நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து நம்ம இது வரைக்கும் பிளட் குரூப்ஸ் பாருங்கள், ஹியூமன் பிளட் குரூப்ஸை வந்து மல்டிபிள் அலீல்ஸ்க்கு எக்ஸாம்பிளாக இருக்கும் நம்ம ஜெனட்டிக்ஸில் பார்த்துருப்போம். ஏபி பிளட் குரூப்ஸ் லான்ஸ்டீனர் 9900 இந்த இயர் ஆஃப், ஸோ இவர் வந்து ஃபஸ்ட்டு இவர் தான் டிஸ்கவர் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஆர்எச் பிளட் குரூப்ஸும் வீனரோடு சேர்ந்து இவர் வந்து ரிஸ்க் பண்ணியிருப்பார் ரீசஸ் மங்கியில், ஓகேங்களா. ஸோ பாருங்கள் வீனர் 1940, ரீசஸ் மங்கி, அதனால் ரீசஸ் ஃபேக்டர். இதில் மெயின் நம்மளுக்கு எரித்ரோபிளாஸ்டசிஸ் ஃபீட்டலிசஸ் டிசீஸ் வரும் இல்லையா, அப்போ ஆர்எச் பிளஸ் ஃபாதர், ஆர்ஹெச் மைனஸ் மதர், அண்ட் தென் ப்ளஸ் ஆர்ஹெச் பேபி அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து நம்மளுக்கு பார்ப்போம் எரித்ரோபிளாஸ்டோசிஸ் ஃபீட்டலிசிஸ் இது வந்து டிசீஸ்க்கு, இதுதான் அதோடய டேர்ம்ஸு. ஸோ அதில் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஏ குரூப் வந்து ஆன்டிஜென் ஏ இருக்கும், ஆன்டிபாடி பி இருக்கும். பியில் வந்து ஆன்டிஜென் பி, ஆன்டிபாடி ஏ, இதுதான் முக்கியம் இதில் நம்மளுக்கு. அப்போ க்வெஸ்சன் ஃப்ரேம் பண்ணால் இது நல்லா தெரிஞ்சதுன்னா நம்ம பண்ணிக்கலாம். ஏபியில் வந்து ஆன்டிஜென் ஏவும் இருக்கும் பியும் இருக்கும், ஆன்டிபாடி இருக்காது, அதனால தான் நம்ம என்ன பண்ண முடியாது, இவங்க வந்து ஏபிக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லையா, தட் இஸ் த ரீசன். அதே மாதிரி ஓ வந்து ஆன்டிஜென் இருக்காது, ஆன்டிபாடி ஏவும் பி இருக்கனால இவங்க யூனிவர்சல் டோனர், எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திஸ் இஸ் த ரீஜன் முக்கியமானது. இது பார்த்துட்டு இந்த பிளட் குரூப் முடிஞ்சுது, இந்த டிசீஸும் முடிஞ்சிருது. நெக்ஸ்ட்டு ஹியூமன் ஹார்ட்னு பார்க்கும்போது வி நோ தட் ஹார்ட் இஸ் அ மஸ்குலார் ஃபோர் சாம்பர் கோனிக்கல் ஷேப்பு. ஸோ இதில் நம்ம எல்லாமே பார்க்குறோம் இல்லையா, இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸ், ரைட் ஆரிக்கல், ரைட் வென்ட்ரிக்கல், லெஃப்ட் ஆரிக்கல், லெஃப்ட் வென்ட்ரிக்கல், இன் பிட்வீன் ஏட்ரியோ செப்டம் பார்ட்டிஷன் ஆகுது, ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் செப்டம் ஆகுது, ஓகேங்களா. ஸோ இது வந்து சுப்பீரியர் இன்ஃபீரியர் வெனக்காவா, அண்ட் தென் பல்மனரி ஆர்டரி ரைசஸ் ஃப்ரம் த ரைட் வென்ட்ரிக்கல், அயோட்டா இஸ் த ரைசஸ் ஃப்ரம் லெஃப்ட் வென்ட்ரிக்கல், மெயின் முக்கியமானது இது. அண்ட் தென் எஸ் இங்கே ட்ரைகஸ்பிட் வால்வ் வரும், இங்கே பைகஸ்பிட் வால்வ் வரும். ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரக்சர்ஸ் பாருங்கள். ஸோ அப்போ ஹார்ட் பீட் எங்கே இனிஷியேட்டட் ஆகும், இங்கே எஸ்சிஎன் நோட் இருக்குமா, இங்கே தான் இனிஷியேட்டட் ஆகும் ஹார்ட் பீட். ஒன் செகண்ட், எஸ் ஹார்ட் பீட் வந்து இங்கே எஸ்சிஎன் நோட் இருக்கும், இங்கே ஏவி நோடு, அதாவது ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் இங்கே இருக்கும், ஏவி நோடு இங்கே ஸ்டிமுலேட் ஆகி இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இங்கேருந்து ஏவி நோட்லேருந்து என்ன ஆகும்னா புர்கிஞ்சி ஃபைபர்ஸ்க்கு வரும், இது வந்து பண்டலாக இருக்கிறதுனால இஸ் ஆஃப் பண்டல் இஸ்ன்றவர் தான் அதை கண்டுபிடிச்சார். அதனால் ஸோ ஸ்டிமுல்ஸ் வந்து ஒரு வேவ்ஸ் மேலேயே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது இது. அப்போது அதனால தான் எஸ்சிஎனோட நம்ம என்ன சொல்கிறோம், பேஸ் மேக்கர்னு சொல்கிறோம் இல்லையா. பேசிக் கான்செப்ட் எல்லாமே தெரியும், அதை அகெயின் அகெயின் நம்ம ரீகலெக்ட் பண்ணும்போது இப்படி தான் பண்ணணும், அகெயின் அகெயின் பண்ணிகிட்ருக்க முடியாது, ஓகேங்களா. அண்ட் தென் ஹார்ட் ஃபெயிலியர்ஸ் நம்மளுக்கு தெரியும் இல்லையா. நெக்ஸ்ட்டு ஏசிஜி எலக்ட்ரோகார்டியோகிராம் வந்து எலக்ட்ரோகார்டியோகிராம் எலக்ட்ரிக் இம்பல்சஸ் வந்து ஜெனரேட்டட் பை த ஹார்ட் இஸ் கால் த எலக்ட்ரோகார்டியோகிராம் இசிஜின்னு சொல்கிறோம், ஓகேங்களா. ஸோ இசிஜி வந்து நம்ம கன்சிகூட்டிவாக ஃபைவ் வேவ்ஸ் இருக்கும், ஓகேங்களா, அப்வர்டு டவுன்வர்ட்ஸு, த்ரீ அப்வர்ட்ஸும் அண்ட் டூ டவுன்வர்ட்ஸும் இருக்கும், ஓகேங்களா. ஸோ எலக்ட்ரோ என்தியோவன் அவர் தான் ஃபஸ்ட்டு டிஸ்கவர் பண்ணியிருப்பாரு. இங்கே பாருங்கள் பிக்யூஆர்எஸ்டின் இருக்கும்,
பீனா என்ன அப்படின்றது வரும். இது வந்து ஏட்ரியல் காம்ப்ளெக்ஸில் தான் ஒரிஜின் ஆகும். பி வந்து ஏட்ரியலில் ஒரிஜின் ஆகக்கூடியது. அதே மாதிரி அப்வர்ட் டெஃப்ளெக்ஷனாக இருக்கும். இதோட ஸ்மால் வேவ் எப்படி ரவுண்டடாக இருக்கும். ஸோ இம்பல்சஸ் வந்து ஏட்ரியல் சாம்பஸில் ஃபுல்லாக, இதோட டியூரேஷன் 0.1. ஓகே, அண்ட் க்யூஆர்எஸ்டி வந்து 3-4 வென்ட்ரிகுலார் ஆக்டிவிட்டியில் இருக்கும். இது வென்ட்ரிகுலார் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். 0.43 செகண்ட். க்யூ வந்து ஃபஸ்ட்டு டவுன்வர்ட் வேவ்னு சொல்கிறாங்க. அண்ட் தென் இது வந்து ஆக்டிவிட்டி ஆஃப் த செப்டம் வந்து ஆக்டிவிட்டியாக இருக்கா அப்படின்றத சொல்கிறது தான் க்யூ. ஆர் வந்து ரைட் வென்ட்ரிக்கல் வந்து ஆக்டிவிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறது தான். எஸ் வந்து என்னதுன்னா லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கா அப்படின்றது சொல்கிறது தான் இது. ஓகேங்களா? ஸோ இதுதான் பிக்யூஆர்எஸ்ட்டு. டி வந்து தேர்ட் வேர்பு. இது வந்து ரீபோலரைசேஷன் ஆஃப் த வென்ட்ரிக்கல். ஓகேங்களா? ஸோ பிக்யூஆர்எஸ்டியோடது மெயின் இப்படி தான் நம்ம படிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து கார்டியாக் அவுட்புட் பாருங்கள். கார்டியாக் அவுட்புட் வந்து ஏட்ரியல் பிளட்டோட, ஏட்ரியல் பிளட்டு, வீனஸ் பிளட்டு, ஆக்சிஜன் கன்சம்ஷன் எவ்வளோ எடுக்குது அப்படின்றதையும், அதாவது ஆக்சிஜன் கன்சம்ஷனையும் அதுக்கு டிவைடட் பை ஏட்ரியல் பிளட்டையும் வீனஸ் பிளட்டையும் போட்டோம் அப்படின்னா தட் இஸ் தட் கார்டியாக் அவுட்புட். இதுதான் அதோட ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இது ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அண்ட் தென் கார்டியாக் சைக்கிளில் நம்மளுக்கு தெரியும் டயஸ்டோல் சிஸ்டோல் இருக்கு இல்லையா, அண்ட் தென் ஆரிகுலர் சிஸ்டோல் இருக்கும், வென்டிகுலர் சிஸ்டோல் இருக்கும். டோட்டலாக 0.8 செகண்ட். அதில் வந்து ஆரிகுலர் சிஸ்டோல்ன்றது 0.1 நடக்கும், அண்ட் தென் வென்ட்ரிகுலர் வந்து 0.3 நடக்கும். இது வந்து 0.4 டோட்டலாக சேர்த்தோம்னா 0.8 செகண்ட்ஸ். ஓகே, கான்ட்ராக்ஸ் அண்ட் ரிலாக்ஸேஷன் தான் டயஸ்டோல் சிஸ்டோல் வந்து வருதுன்றதை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. ஸோ இது வந்து ஹார்ட் சவுண்ட்ஸு, அண்ட் தென் லப் வந்து லாங்கர் டியூரேஷன், டப் வந்து ஷார்ட்டர் டியூரேஷன். ஐட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்ஸ் வந்து க்ளோசஸ் ஆகுறதுனால நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும், லப்ன்றது கிடைக்கும். அண்ட் டப்ன்றது வந்து செமிலூனர் வால் வந்து க்ளோசஸ் ஆகுறதுனால கிடைக்கும். இந்த இது சொன்னால் இல்லையா, பண்டில் ஆஃபீஸ், புர்கிஞ்சி ஃபைபர்ஸ், வென்ட்ரிகல்ஸ். ஸோ இது ஐட்ரியோ வென்ட்ரிகுலர் கண்டக்ஷன் ஆஃப் ஹார்ட் பீட்டு. ஸோ இதோடு நம்மளுக்கு வந்து சர்க்குலேஷன் வந்து ஃபங்க்ஷன் அவ்வளோதான் இங்கே முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரீகால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இதை வந்து நாங்கள் நல்லா டெப்த்தாக படிச்சிருக்கணும். ஒரு வாட்டி டெப்த்தாக நல்லா படித்து 2 ஹவர்ஸ்க்கு மேலே கூட எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை பார்த்தோன்னே உங்களுக்கு அது ஞாபகம் வரணும். புரியுதுங்களா? ஸோ இப்போ எனக்கு ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாக போடல, ஏன்னா அது பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வரணும் நம்மளுக்கு. அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக நம்ம படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஆர்ஜின் ஆஃப் ஹார்ட் பீட்டும் நம்ம டீட்டெயிலாக படிச்சிருப்போம். ஸோ சர்க்குலேஷன் போது, ஸோ ஃபஸ்ட்டு A to Z வரைக்கும் நான் வந்து மேக்ஸிமம் ஒரு வந்து 1/2 hour நான் உங்களுக்கு ரீகால் பண்ணி முடிச்சிட்டேன். இது ஒரு வாட்டி ரீகால் பண்ணிட்டு இந்த மாதிரி குயிக் ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி குயிக் ரிவிஷன் எப்படின்னா தினம் ஒரு 1 hour வந்து குயிக் ரிவிஷனுக்கு நீங்கள் படித்த ப்ரீவியஸ் டாபிக் படித்ததை வந்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக மறக்கவே மறக்காது, எப்போவுமே ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் எஸ்ஜி பயாலஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.